ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ போன வீடியோவில் வந்து நம்ம மேட்டுப்பாளையம் டு குன்னூர் போட்டோம். இப்போ சென்னை டு மேட்டுப்பாளையம் எப்படி போகிறோங்கிற அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி போடுறேன். அப்படியே வீட்டிலேருந்து கிளம்பி டேரெக்டாக பக்கத்தில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷன் வந்துட்டோம். மெட்ரோ பார்த்தா ஆஸ் யூஷுவல் க்ரௌடடாக தான் இருந்துச்சு. எங்களுக்கு உட்காரதுக்கு இடம் கிடைக்கல, அப்படியே நின்றுட்டு தான் போனோம். அண்ட் மெட்ரோவில் போகிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஆக்சுவலி எந்த டிராஃபிக்லையும் நீங்கள் மாட்ட மாட்டீங்க, டேரெக்டாக போயிடலாம். அண்ட் டைமிங்கும் வந்து உங்களுக்கு கால்குலேட்டிவாக இருக்கும். மெட்ரோவில் போனீங்கன்னா வித்தின் 20 மினிட்ஸ்லேயே நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். இந்த மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நல்லா ஈஸியாகவே நடந்து போயிடலாம் ஸ்டேஷனுக்குள்ளே. நாங்களும் அப்படியே மெட்ரோவில் இறங்கி நேராக ஸ்டேஷனுக்குள்ளே அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய க்ரௌடடாக இருந்துச்சு. இந்த ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா எப்போவுமே 24 ஹவர்ஸ் க்ரௌட் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இங்கே எல்லா மேஜரான ட்ரெயின்ஸும் இங்கேருந்து தான் கிளம்பும். அதுவும் இந்த நார்த் இந்தியா போகிற ட்ரெயின்ஸ்லாம் மேக்ஸிமம் மெஜாரிட்டி ஆஃப் த ட்ரெயின் இங்கே சென்ட்ரல்லேருந்து தான் கிளம்பும் உங்களுக்கு. நாங்கள் இன்றைக்கி போகிற ட்ரெயின் பார்த்திங்கன்னா வந்து நில்கிரி சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ஸோ ட்ரெயினோட டைமிங் பார்த்தோன்னா 9:05. இன்னும் எங்களுக்கு ட்ரெயின் வரதுக்கு ஒரு ½ அன் ஹவர் கிட்டே இருக்குது. நம்ம ½ அன் ஹவர் முன்னாடியே ரீச் ஆகிட்டோம். இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இந்த ஸ்டேஷன் பற்றி சொன்னால் சென்னையில் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன். அண்ட் உங்களுக்கு மேஜரான ஸ்டேட்ஸ்க்கு போகக்கூடிய ட்ரெயின் எல்லாமே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் நான் சொன்ன மாதிரி. அண்ட் இப்போ நம்ம ட்ரெயின் எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த போர்டில் இன்னும் வரல. சின்ன ஒரு போர்டு இருக்குது, அதில் செக் பண்ணி பார்ப்போம். ஹிந்தியில் போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ போட்டாங்க. நில்கிரி சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் 8th பிளாட்ஃபார்மில், அதுவும் 9:05க்கு ஸ்டார்ட் ஆகும். நம்ம இப்போ அப்படியே பிளாட்ஃபார்முக்கு போய் பார்ப்போம். இப்போ அப்படியே 8th பிளாட்ஃபார்ம் பக்கம் நம்ம ரீச் ஆகிட்டோம். ட்ரெயின் இன்னும் வரல. நிறைய க்ரௌட் இருக்குது. எல்லாருமே அந்த ட்ரெயின் தான் வெயிட் பண்ணிருக்காங்க போல இருக்குது. நம்மளுக்கு இன்னும் ஒரு ½ அன் ஹவர் டைம் இருக்குது. ஸோ அப்படியே நம்ம நடந்து அந்த ஸ்டேஷனில் போய் பார்த்துருவோம். ஸ்டேஷனுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு மெட்ராஸ் காஃபி ஹவுஸ் இருந்துச்சு. ஸோ அதில் போய்ட்டு ஒரு காஃபி இல்லை ஒரு டீ சாப்பிட்லாம் சொல்லிட்டு உள்ளே போனோம். அண்டு உள்ளே பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. அப்படியே அக்கா சுட சுட நம்மளுக்கு இந்த டீயை ஆற்றி கொடுத்துட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டீ வந்து நல்லா சுட சுட சூப்பராக இருந்துச்சு. நல்லா திக்கான பாலில் பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ளேவர்லேயே தெரியுது அது. அப்படியே அந்த ஃப்ளேவர்ஃபுல்லாக அந்த டீயை குடிச்சிட்டு நேராக என் பிளாட்ஃபார்ம் பக்கம் போயிட்டேன். இப்போ ட்ரெயின் வர ஆரம்பிச்சிச்சு. ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 10 மினிட்ஸ் லேட்டு. 9:05க்கு வரக்கூடிய ட்ரெயின் பார்த்திங்கன்னா 9:15க்கு தான் வந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி புக் பண்ண கிளாஸ் பார்த்திங்கன்னா 3rd AC. ஸோ நம்ம 3rd AC கம்பார்ட்மெண்ட் பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம இப்போ உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே லைட்டே ஆன் பண்ணல. உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ உள்ளே என்ட்ரு ஆகிட்டு நாங்கள் தான் போய் அந்த லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணோம். அப்படியே எங்களோட பர்த்துக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இதுதான் எங்களோட பர்த்து. கம்ஃபர்ட் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு மணி ஒரு கன்ஸ்ட்ரெயின் இல்லைனா 3rd AC புக் பண்ணுங்கள். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ட்ரெயின் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸில் எடுத்துட்டாங்க. இந்த ட்ரெயின் வந்தது பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் டிலே. ஸோ எப்படி ரீச் ஆகிறாங்க நம்ம பார்ப்போம். இப்போ மார்னிங் ஆகிடுச்சு. நம்ம மேட்டுப்பாளையம் ரீச் ஆக போகிறோம். ட்ரெயின் வந்து கொஞ்சம் டிலேடு தான். 7:10க்கு நம்மளோட டாய் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி ரீச் ஆகணும். இந்த ட்ரெயினோட அரைவல் டைம் பார்த்திங்கன்னா 6:20. பட் இது ஆக்சுவலி ரீச் ஆனது பார்த்திங்கன்னா 7:10 கிட்ட ஆகிடுச்சு. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா இந்த ட்ரெயினுக்காக அந்த டாய் ட்ரெயின் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா டாய் ட்ரெயினில் போகிற 80% ஆஃப் த க்ரௌட் வந்து இந்த ட்ரெயின்லேருந்து தான் ஏறுவாங்க. இப்போ இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி நேராக அந்த டாய் ட்ரெயினை பிடிக்க நம்ம போயிட்டுருக்கோம். நீங்களும் டாய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணதுக்கு சென்னையிலேருந்து மேட்டுப்பாளையம் வரீங்கன்னா கவலையப்படாதீங்க. இந்த ட்ரெயின் ரீச் ஆகாமல் இந்த டாய் ட்ரெயின் எடுக்கவே மாட்டாங்க. இப்போ நம்ம அந்த டாய் ட்ரெயின் பக்கம் ரீச் ஆகிட்டோம். அந்த ட்ரெயின் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டாய் ட்ரெயினோட டீட்டெயில் வீடியோ வந்து என்னோடய ப்ரீவியஸ் கண்டென்ட்டில் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்டுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். See you next time. Thank you. Bye.